Hare Hare Rama Hare Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Hare Rama Krishna. Hare Krishna Mataji. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு பக்தி சதாச்சார் கிளாஸ்ல வந்து ஈஸ்வர புரி பத்தி தெரிஞ்சுக்க போறோம். ஓகேங்களா? ஸோ அவருடைய மேன்மைகளை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அவரெல்லாம் வந்து ஒரு பியோர் வைஷ்ணவாஸ், பியோர் டிவோட்டிஸ். ஓகே, அவருடைய ஆசீர்வாதத்தை வேணும்னு சொல்லி நம்ம பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் நம்ம ஆச்சாரியர்கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த கிளாஸை பார்க்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वैष्णवः गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. ஸோ இப்போ நம்ம ஈஸ்வர புரிய பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இவர் யாருன்றத பார்க்கலாம். அப்புறம் வந்து இவர் பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து நம்மளுடைய பிரபு சைத்தன்ய மகாபிரபுவோடைய குரு, ஆன்மீக குரு. ஓகேவா? ஸோ இப்போ வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும் சைத்தன்ய மகாபிரபு வந்து சாட்சாத் பகவான் கிருஷ்ணரே இந்த கலியுகத்தில் வந்தாரு அப்படின்றது இல்லையா? ஸோ இவர் வந்து ஏன் ஒரு குருவை ஏற்றுக்கணும், பகவானே ஏன் ஒரு குருவை ஏற்றுக்கணும்? ஸோ பகவானுக்கே வந்து இவர் குரு ஆகிற அளவுக்கு இவர்கிட்ட என்ன இருந்த ஒரு ஸ்பெஷாலிட்டி இல்லையா, அதெல்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா? இவர் ஏன் வந்து சைத்தன்ய மகாபிரபு குரு ஆனாரு, அவர் கையில என்ன ஒரு அந்த ஒரு தனித்துவமான ஒரு தகுதி இருந்துச்சுன்றத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த கேள்விகளோட போனான்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நமக்கு வந்து ஒரு கேள்விகள் வரும். ஏன் நம்மளும் கடவுளை குருவை ஏத்துக்க கூடாது, குருவுடைய பெருமை என்ன, இதெல்லாம் வந்து இந்த இடத்துல நம்ம மத்தாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. தெரியுது மாதாஜி, நீங்க தெரியுறீங்க. நான் தெரியுறேன். இப்ப மாதாஜி இருங்க மாதாஜி, இப்பதான் மாதாஜி ஸ்கிரீன் தெரியுது. தேங்க்யூ. ஸோ
சோ இந்த ஈஸ்வர புத்தி வந்து ஏன் வந்து பகவானே வந்து இவரை ஏத்துக்கிட்டாரு? அப்ப வந்து கடவுளே ஒருத்தரை வந்து குருவா ஏத்துக்கும் போது நம்ம ஏன் ஏத்துக்க கூடாது? ஏத்துக்கிட்டா என்ன? ஏத்துக்கின பிறகு என்னெல்லாம் பண்ணணும்ன்றத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்வரபுரி வந்து ஆஹ் ஜேஷ்ட மாசா முழு நிலவு அன்னைக்கு வந்து பிறக்கிறார். அவர் பிறந்த ஊர் வந்து பாத்தீங்கன்னா குமாரஹட்டா என்ற இடத்துல வந்து பிறக்கிறார். ஓகே, முழு நிலவு நாள் அன்னைக்கு ஜேஷ்ட மாசத்துல குமாரஹட்டா என்ற இடத்துல வந்து பிறக்கிறார். ஓகேங்களா? சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம் இவர் வாழ்க்கையில. ஒண்ணு சைத்தன்ய மகாபிரபு மீட் பண்ற லீலையை பார்க்கிறோம். இன்னொன்னு வந்து அவருடைய குரு கையில வந்து அவர் எப்படி பிஹேவ் பண்ணாருன்றதை பார்க்க போறோம். அவருடைய ஆன்மீக குரு யாருன்னு பாத்தீங்கன்னா மாதவேந்திரபுரி. ஓகே, இந்த வேந்திரபுரியோட ஸ்பெஷாலிட்டி இதுக்கு முன்னாடி வரையும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பிரம்ம மத்வ கௌடிய பரம்பரையில வந்து கிருஷ்ணருக்கு வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஓகேவா? பக்தி வந்து பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கு பிறகுதான் வந்து இவர் வந்த பிறகுதான் ஒரு சேஞ்ச் ஆச்சு. ஓகேங்களா? இவர் தான் வந்து இந்த பிரம்ம மத்வ கௌடிய பரம்பரையில இந்த கிருஷ்ண பிரேமை லவ் ஃபார் காட் எடுத்துட்டு வந்தார். அதுக்கு முன்னாடி சேவைகள் செஞ்சிருந்தாங்க. கடவுளுக்கு வந்து பக்தி தொண்டை பண்ணிட்டு லவ் ஃபார் காட் கான்செப்டே நமக்கு எடுத்துட்டு வந்தார். ஓகேங்களா? மாதவேந்திர புரி வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா ஈஸ்வர புரியோட குரு. ஓகேங்களா? இந்த பாயிண்ட் எல்லாருக்கும் கிளியரா இருக்கா? புரியுதுங்க சார். ஓகே. சோ இவருக்கு வந்து ரெண்டு சிஷ்யன் இருக்கார். ஒருத்தர் வந்து ஈஸ்வரபுரி, இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ராமச்சந்திரபுரின்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ இந்த ஈஸ்வரபுரி இருக்காரு இல்லையா, இவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையானவர். ஓகேவா? சோ ரொம்ப எளிமையானவர். குருவுக்கு வந்து அவ்வளவு அளவுக்கு வந்து பாருங்க ஷோட் எக்ஸ்ட்ரீம் ஹியூமிலிட்டி. ஓகே, ரொம்ப எளிமையானவர். கடவுளுடைய விஷயங்களை வந்து அப்படி அப்படியே எடுத்துட்டு போயிட்டு கன்வே பண்ணார். சோ இவர் ஏன் ஸ்பெஷாலிட்டி, ஏன் வந்து சைத்தன்ய மகாபிரபு குருவை ஏத்துக்கிட்டார்? சோ அதுக்கு முன்ன வந்து அவதாரத்துல வந்து கடவுள் வந்து குருவை ஏத்துக்கிட்டாருன்னா நமக்கெல்லாம் தெரியும். ராம அவதாரத்துல வந்து விஸ்வாமித்திரரையும் வசிஷ்ட முனியும் வந்து ராமர் வந்து குருவா ஏத்துக்கினார். அதே கிருஷ்ணர் வந்து இந்த யுகத்துல இந்த உலகத்துல பிறக்கும் போது அவருடைய குருவை யாரை ஏத்துக்கிட்டாரு? யாராவது தெரியுமா? சொல்றீங்களா? சாந்திப்பினி முனிய குருவா ஏத்துக்கிட்டார் இல்லைங்களா? சோ ஒவ்வொரு அவதாரத்துல பாத்தீங்க சொல்லுங்க ஜி, இன்னொரு தடவை சொல்லுங்க அந்த இடத்துல. சாந்திப்பினி முனி. கிருஷ்ணர் வந்து சாந்திப்பினி முனி. முனிய ஓகேவா? குருவா குருவா ஏத்துக்கிட்டாரு. ஏத்துக்கிறார். ஆன்மீக குருவா ஏத்துக்கிறார். அதுதான் மாதாஜி அவர்கிட்ட போயிட்டு குருகுலத்துல போயிட்டு 64 கலைகள் வந்து 64ல கத்துக்கிட்டாருன்னு நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? சாந்திப்பினி முனி. சோ ஒவ்வொரு யுகத்திலயும் பாத்தீங்கன்னா கடவுள் ஒரு அவதாரம் எடுக்கிறாரு. ஒரு அவதாரத்துல குருவை வந்து ஏத்துக்கிறார். ஆன்மீக குரு. இப்ப வந்து நமக்கு கேள்வியே இல்லை. கடவுள் இப்ப அவர் இன்கேஸ் அவர் ஏத்துக்காம இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கேள்வி கேட்கலாம் இல்லையா? அவரே ஏத்துக்கல, நான் ஏன் ஏத்துக்கணும்? அவர் ஏத்துக்கிட்டு நமக்கு ஒரு ரோல் மாடலா பிளே பண்ணிட்டு போயிருக்கார். ஓகேவா? நம்மளும் நமக்கு நம்ம மனசுல பிரார்த்தனை பண்ணணும். கிருஷ்ணா எனக்கு உகந்த ஒரு ஆன்மீக குருவை வழி காமிங்க தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம ப்ரே பண்ணணும். அப்ப நமக்கு ஒரு குருவை வந்து கடவுள் வந்து நமக்கு காமிச்சு கொடுப்பார். சரிங்களா? சோ இதுதான் நம்மளும் கிருஷ்ணரும் வந்து கடவுள் இங்க பூமியில வரும்போது குருவை ஏத்துக்கிட்டாரு. நம்மளும் ஒரு குருவை ஏத்துக்கணும். சோ குருவை ஏத்துக்கிறதுனாலதான் நம்ம கிருஷ்ணருக்கு வந்து கிருஷ்ணர் கிட்ட போக முடியும். இல்லைன்னா வந்து கிருஷ்ணர் கிட்ட நம்ம போக முடியாது. ஓகேவா? சோ ஒரு நிமிஷம். அதுக்கு என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். வித்வுட் சர்வீசிங் குரு நாட் பாசிபிள் டு ரிசீவ் த லவ் ஆஃப் காட். கடவுள் குருவுக்கு வந்து நம்ம சேவை பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணருடைய அன்பை வந்து நமக்கு கிடைக்காது. யார் ஒருத்தங்க வந்து குருவுக்கு சேவை பண்றாங்களோ அவங்க வந்து எங்க இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா தே ஆர் இன் த டோர் ஆஃப் த டிவோஷன் இல்லையா? ஸோ பேக் டு காடட் அதுக்கு போறதுக்கு வந்து நம்ம தயார்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இவர் ஈஸ்வரபுரியோட விசேஷம் என்ன? ஏன் அவரை வந்து சைத்தன்ய மகாபிரபு குருவா எடுத்துக்கிட்டாருன்னு, அவருடைய ஆன்மீக குருவான மாதவேந்திர புரி வந்து கடைசி காலத்துல அட் த எண்ட் ஆஃப் த லைஃப் வந்து படுத்த படுக்கையா இருக்காரு. அவருக்கு தேவையான வசதி எல்லாம் இவர் தான் செஞ்சு வைக்கிறார். யாரு? ஈஸ்வரபுரி. அவரை குளிப்பாட்டுறது, அவருக்கு தேவையான பிரசாதத்தை கொடுக்கறது, அவர் மலஞ்சலம் எல்லாம் கழிச்சா அதை வந்து ஒரு அளவுக்கு முகம் சுளிக்காம அமைதியா பண்றது, எல்லா சேவைகளையும் வந்து அவர் செஞ்சார். இந்த காலத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே குடும்பத்துல பிறந்த பசங்களோ இல்ல யாருமே பண்றது இல்ல. இப்ப எல்லாருமே வந்து ஹைஃபையா இருக்கிறதுனால என்ன பண்றாங்க, ஆஹ்
நர்ஸை கொடுத்துட்றாங்க, இல்லைன்னா இப்போ எங்கேயாவது ஒரு ஆர்ஃபன் ஏஜில் வந்து சேர்த்து விட்டுறாங்க இல்லையா, அது மாதிரி பண்ணுறாங்க. பட் இவர் வந்து தன்னோட குருவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கேள்விகளும் இல்லாமல் அமைதியாக, மன சஞ்சலமும் இல்லாமல், என்னடான்னு ஒரு சலிப்பு ஒரு நாளும் இல்லாமல் இவர் வந்து எல்லா சேவைகளையும் இவர் வந்து செஞ்சுட்டு இருந்தார். இவர் செய்கிற சேவைகளை பார்த்து மாதவேந்திர புரிக்கே வந்து ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாவும் இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாவும் இருந்துச்சு. அந்த சந்தோஷத்தினால அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, மாதவேந்திர புரி வந்து ஒரு பியோர் வைஷ்ணவா. அவருடைய ஸ்டோரி இன்னொரு நாள் பார்க்கலாம். அவர் தன்னோட இருதயத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணரை வந்து இவர் கொடுக்குறார். ஓகேவா, டெய்லி வந்து கிருஷ்ண கதையை பேசுவார். கிருஷ்ண கதையை பேசி பேசி என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் அவருக்கு அவருக்குள்ள இருக்கிற முழு கிருஷ்ண அன்பை இவருக்கு வந்து கொடுத்துறாரு. ஓகேங்களா, முழு கிருஷ்ண உணர்வை கொடுத்துறாரு. ஸோ இதுதான் ஒருத்தங்களுக்கு குருவுக்கு நம்ம சேவை பண்றதுனால என்ன ஆகுது, நமக்கு கிருஷ்ண பிரேமே தி ஹையஸ்ட் கோல் ஆஃப் த ஹியூமன் லைஃப் இல்லையா, அதையே வந்து அந்த குரு வந்து அவருக்கு கொடுக்குறாரு. இந்த ஒரு காரணத்தால தான் வந்து சைத்தன்ய மகாபிரபு ஈஸ்வரபுரிய குருவை ஏத்துக்கிறார். என்னது, ஒரு ஹம்பல் ஒபீடியன்ட் டிசைபிளா இருக்கார். ஓகேவா, அதே வந்து பாத்தீங்கன்னா இங்க இன்னொரு இன்னொரு இவருக்கு இன்னொரு ஒரு சிஷ்யன் இருந்தாருன்னு சொன்னேன் இல்லைங்களா, ராமச்சந்திரபுரின்னு சொல்லிட்டு. அவர் வந்து இவருக்கு நேர் மாறு. இவர் வந்து கடைசி காலத்துல இருக்கமேன்னு சொல்லிட்டு பாகவதம் ஸ்லோகத்தை எல்லாம் வந்து சத்தம் சத்தமா பண்ணுவாரு, படிப்பாரு, சாண்டிங் ஜோர் ஜோரா பண்ணுவாரு. ராமச்சந்திரபுரி வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க குருவே, வயசாயிடுச்சு, சும்மா இருக்கணும் தானே, நீங்க ஏன் இவ்வளவு அளவுக்கு சத்தம் சத்தமா வந்து பாகவதம் ஸ்லோகம் படிக்கிறீங்க, இதை பண்றீங்க, உங்களால சும்மா இருக்க முடியாதுன்னு அப்படி தாட் போட்டுன்னு கத்துறாரு. ஸோ அவருக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வைஷ்ணவனுக்கு வந்து அபராதம் பண்ண, நமக்கு வந்து நாம அபராதம்லாம் படிச்சிருக்கோம் இல்லைங்களா. அதாவது யார் ஒரு பக்தர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை கடவுளுக்கோசம் வந்து அர்ப்பணிச்சிருக்காங்களோ அவங்கள வந்து தூற்றக்கூடாது. ஓகேங்களா, அது மாதிரி தூற்றுனா வந்து அது தவறு. ஸோ உம், இந்த அபராதத்தை அவர் பண்றார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா கடைநிலைக்கு போயிடுறார், வாழ்க்கையினுடைய கடைநிலைக்கு போயிட்டு ஆஹ் கவலை கஷ்டப்படுறார். ஓகேவா, கிருஷ்ண பிரேமிலேருந்து டீக்ரேடட் ஆயிடுறார். ஓகே, இதுதான் ஒருத்தவங்க சர்வ் பண்ண என்ன கிடைக்கும், சர்வ் பண்ணலைன்னா அவங்களுக்கு என்ன ஆகுன்றத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம வந்து வைஷ்ணவ அபராதம் என்னைக்குமே வந்து பண்ணக்கூடாது. ஓகேவா, ஸோ நம்ம வைஷ்ணவ எந்த ஒரு தூய பக்தர்களும் யார் ஒருத்தவங்க வந்து கடவுளுடைய சேவைக்கோசம் தன் வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சிருக்காங்களோ அவங்கள எதிர்த்து நம்ம பேசவே கூடாது. ஓகேங்களா, குருவையே இவர் வந்து மீறி பேசினார் இல்லையா, அதனால வந்து அந்த கிருஷ்ண கான்சியஸ்ல இருந்து அவர் டீக்ரேட் ஆகி பாவ வாழ்க்கையை வாழ்றார். ஓகேங்களா, அதே இவர் வந்து அவருக்கு சேவை பண்ணதுனால என்ன ஆறாரு, பகவானுக்கே குருவானார். யோசிச்சு பாருங்க, ரெண்டு எக்ஸ்ட்ரீமிட்டிஸும் எப்படி இருக்கு இல்லையா, ரெண்டுமே வந்து வேற வேற கோல்ல இருக்கு. இது ஒரு எண்டுல இருக்கு, அது ஒரு எண்டுல இருக்கு. அந்த குருவை நிந்தனை பண்ணக்கூடாதுன்றது, குருவை மாத்திரம் இல்லை, எந்த ஒரு வைஷ்ணவரையும் நம்ம நிந்தனை பண்ணக்கூடாது. ஓகேவா, குரு சாஸ்திர ஆனது நம்ம இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா, குரு சாஸ்திர கிருஷ்ணா. ஓகேங்களா, அவங்களுடைய வாக்கியங்கள்லாம் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். குரு இல்லாம நமக்கு வந்து கிருஷ்ணரை வந்து அடைய முடியாது. கிருஷ்ணரே வந்து சாந்திப்பினி முனியை ஏத்துக்கிட்டார். சாந்திப்பினி முனியை ஏத்துக்கிட்டார், நம்மளும் வந்து ஒரு குருவை ஏத்துக்கோம். இது ஒரு இன்சிடென்ட்ஸ். ஓகேவா, ஸோ ஒரு முறை என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து டாக்குமெண்ட்டாக நமக்கு வந்து சைத்தன்ய சரித்திராமிரத்தில் ஸ்லோகம் இருக்கு. ஓகேங்களா, ஈஸ்வர புரி ரூபே அனுகுர புஷ்டஹைலே அப்பனே சைத்தன்ய மாலி ஸ்கந்த உபஜீலா. ஸோ இது என்ன சொல்றாங்கன்னா, டிரான்ஸ்லேஷன் யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நீங்க படிக்கிறீங்களா? The seed of devotional service next fructified in the form of Sri Iswarapuri and then the gardener himself. Chaitanya Mahaprabhu became the main trunk of the tree of devotional service. ஓகே, ஸோ இது நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அந்த குரு பரம்பரையில வந்து மாதவேந்திர புரி வந்து தான் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுத்துட்டு வந்தாங்க, லவ் ஃபார் காட்ஹெட்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி பக்தி சேவை மாத்திரம் தான் இருந்துட்டு இருந்துச்சு. இவர் எடுத்துட்டு வந்த பிறகுதான் அந்த ராதா கிருஷ்ண வழிபாடும் கிருஷ்ண பிரேமையும் எடுத்துட்டு வந்தார். ஸோ அவர் கொடுத்த பீஜத்துல இருந்து யார் வந்திருக்கிறது, ஈஸ்வரபுரி. ஓகேவா, இவர்கிட்ட இருந்து இனிஷியேஷன் யார் எடுத்துக்கிறது, சைத்தன்ய மகாபிரபு. அந்த இந்த பக்தி லஜா பீஜத்துல இருந்து இந்த வந்த மரம்
மரத்து நமக்கெல்லாம் தெரியும், விதையில இருந்து மரம் வரும். மரத்துல இருந்து நிறைய கிளைகள் வரும் கிளைகள். இல்லைங்களா? அந்த மெயின் மர ஸ்டெம் சொல்லுவோம் இல்லைங்களா? ஸ்டெம்முக்கு என்ன சொல்றது தமிழ்ல? ஸ்டெம் இருக்கும் இல்லைங்களா? மெயின் ட்ரங்க் வந்துதான் சைத்தன்ய மகாபிரபு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சைத்தன்யா பிகம் த மெயின் ட்ரங்க் ஆஃப் த ட்ரீ ஆஃப் த டிவோஷனல் சர்வீஸ்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ நம்ம குருவை வந்து இந்த இடத்துல அந்த இம்பார்ட்டன்ட் இதுக்கு வந்து எங்க நமக்கு வந்து சைத்தன்ய சரிதாமிரத்தை டாக்குமெண்டேஷன் இருக்கு. சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பிக்சர்ல நீங்க பாக்குறீங்களா, இவர் தான் வந்து ஈஸ்வரபுரி. ஓகே. ஸோ ஸோ ஈஸ்வரபுரி வந்து என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இவங்க எல்லாம் வந்து பிரம்மச்சாரி சன்னியாசி இல்லையா? ஸோ வந்து தன்னுடைய வாழ்க்கையில வந்து பிலிகிரிமேஜ் பண்ணுவாங்க, புனித யாத்திரை பண்ணுவாங்க. அது மாதிரி பண்ணும்போது ஒரு முறை எங்க வராருன்னு பாத்தீங்கன்னா, நவதீப்புக்கு வராரு. நவதீப்புக்கு வந்த உடனே என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அங்க வந்து யார் வீட்டுல தங்குறாருன்னு பாத்தீங்கன்னா, கோபிநாத் ஆச்சாரியாரோட வீட்டுல வந்து தங்குறாரு. ஓகேவா? கோபிநாத் ஆச்சாரியார் வீட்டுல வந்து தங்குறாரு. ஓகே. ஸோ கோபிநாத் ஆச்சாரியார் வீட்டில் தங்கும்போது அந்த இடத்துல வந்து இவரை வந்து பார்க்குறாரு. யாரை மீட் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, நிமாய். யார் இந்த நிமாய்ன்னு பார்த்தீங்கன்னா, சைத்தன்ய மகாபிரபுக்கு வந்து பிறக்கும் போது அவங்க அம்மா வச்ச பேர் வந்து ஸ்ரீ நிமாயன் அப்படின்னு சொல்லிட்டு. நிமாயன்னா என்ன அர்த்தம்னா வேப்ப மரம். வேப்ப மரத்துக்கு கீழே வந்து இவர் பிறப்பார். அதனால அவங்க அம்மா வந்து அவங்க அம்மாவும் அங்கே இருக்க பெண்கள் எல்லாம் சேர்ந்து அவருக்கு நிமாயன்னு சொல்லிட்டு ஒரு பெயர் வைப்பாங்க. அப்புறம் இன்னொன்னு வந்து பெண்கள் வந்து அவர் பார்க்கறதுக்கு வந்து தங்க நிறமா இருக்கிறதுனால கௌரங்கான்னு சொல்லிட்டு பெயர் வைப்பாங்க. அவங்க தாத்தா இருக்காரு இல்லையா, நீலாம்பர சக்கரவர்த்தி, அவர் வந்து சிறந்த ஜோதிட பண்டிதர். அவர் பிறகு அந்த கட்டத்தை எல்லாம் பார்த்துட்டு இவன் இந்த உலகத்தே வந்து ரட்சிக்க போறவன் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வம்பரான்னு சொல்லிட்டு பெயர் வைப்பாங்க. ஓகேங்களா? சோ அதுக்கு அடுத்து சன்னியாசி எடுத்த பிறகு ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபுன்னு சொல்லிட்டு இவருக்கு பெயர் வரும். இந்த பெயர்கள்லாம் ஹரே வந்து கிருஷ்ணா சைத்தன்ய மகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா சைத்தன்ய மகாபிரபுவோடைய பெயர்கள். ஓகேங்களா? சோ அப்ப அந்த சின்ன வயசுல இந்த நிமாய் பிறந்த ஊர் வந்து நவதீப். ஓகேங்களா? மாயாப்பூர்ல இருக்கிற நவதீப்ல பிறக்கிறாரு. ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வர்றாரு. ஓகேவா? ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வர்றாரு. அப்ப இவரை பார்த்து அங்க ஒரு முறை இங்க போறார். பார்த்துட்டு கோபின் இந்த பையனை பார்த்த உடனே அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தாட் வருது, இவன் கீழே எல்லா குவாலிட்டிஸும் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவருடைய கிருஷ்ண லீலையில வந்து அவர் மயங்கி இருக்கிற ஃபுல்லா. ஓகே. இவரை பார்த்த உடனே அவருக்கு வந்து கிருஷ்ண லீலைகள்லாம் நல்லா ஞாபகம் வருது. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து அதே சமயத்துல அந்த வீட்டுக்கு யார் வருவாருன்னு பார்த்தீங்கன்னா, கதாதர் பண்டிட் வருவாங்க. கதாதர் பண்டிட்டுக்கு வந்து இவர் என்ன பண்ணுவாருன்னா, கிருஷ்ண கருணாமிருத்தம்ன்ற புக்கை வந்து சொல்லி கொடுப்பாங்க. ஓகேங்களா? கிருஷ்ண கருணாமிருத்தம் வந்து ரொம்ப அன்பா வந்து அவர் சொல்லி கொடுப்பார். ஓகேவா? ஸோ அவரும் நல்லா கேட்டுப்பார். ஸோ இந்த நிமாயை பார்த்த உடனே அவருக்கு வந்து ரொம்ப பூரிப்பு அடைகிறதுனால அவர் வந்து யாருன்னு கேட்பார். நீ யாருப்பா, நீ எங்க வாசம் பண்ற அப்படிலாம் கேட்பார். ஓகேவா? அவரும் வந்து என்ன பண்ணுவாருன்னா, நான் இது மாதிரி வந்து நிமாய், அவரை வந்து ஃபர்ஸ்ட் நமஸ்காரம் பண்ணுவாரு. நான் வந்து நிமாய், எங்க அம்மா அப்பா வந்து சச்சி மாதா அண்ட் ஜெகநாத் மிஸ்ரா, நான் நவதீப்ல தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். ஓகேவா? ஸோ இங்க இருக்கு பாருங்க. ஸோ அப்போ இங்க வந்து கிருஷ்ண கதை எல்லாம் டிஸ்கஸ் ஆகும். ஓகே. இது வந்து ஒரு சைட்ல வச்சுக்கலாம். ஓகே. இன்னொரு விஷயம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவர் வந்து அத்வைத ஆச்சாரியா வீட்டுக்கு போவார். அத்வைத ஆச்சாரியார் யாரு, யாராவது சொல்றீங்களா? நம்ம பஞ்சதத்துவ மந்திரம் சொல்றோம் இல்லைங்களா? ஆஹ் ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. அதுக்கே சரி மாதாஜி, சூப்பர். அத்வைத ஆச்சாரியார் யாரோட காம்பினேஷன்? அவர் வந்து மகாவிஷ்ணு சதாசிவனுடைய காம்பினேஷனா வர்றார். ஓகேவா? அவர் வந்துதான் வந்து சாலிகிராமத்திலேயே துளசி நீரை துளசி இலைய வச்சு கங்கா தீர்த்தத்தை போட்டு கிருஷ்ணரை கூப்பிடுவார். கலியுகம் வந்து ரொம்ப கொடுமையா இருக்கு, நீங்க வாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ இவர் வந்து அத்வைத ஆச்சாரிய வீட்டுக்கு போறாரு. யாரு? ஈஸ்வரபுரி. ஓகேவா? ஈஸ்வரபுரி அங்க போறார். அங்க போன அத்வைத ஆச்சாரியர் என்ன பண்ணிட்டு இருப்பாருன்னு, அவர் வந்து கடவுளை வழிபட்டுட்டு இருப்பார். கிருஷ்ணரை வந்து வழிபட்டுட்டு இருப்பார். இவர் அங்க போயிட்டு அமைதியா உட்கார்ந்துட்டு இருப்பார்.
ஓகேவா? ஸோ அவருக்கெல்லாம் தெரியுது ஒரு வைஷ்ணவனுக்கு வைஷ்ணவருடைய தன்மைகள் குணாதிசயங்கள்லாம் பார்த்த உடனே தெரியும் இல்லையா? ஸோ அது மாதிரி இவருடைய உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா டிவைன் லஸ்டர் ஒன் வைஷ்ணவா cannot remain hidden from another. இவர் என்னதான் அமைதியா உட்கார்ந்துட்டு இருந்தாலும் அவருடைய முகத்துல தெரியும் இல்லைங்களா? அந்த கலைகள் அந்த வைஷ்ணவருடைய குணாதிசைகள் வந்து தெரியுது இல்லையா? அதனால அவர் வந்து திரும்பி திரும்பி பாக்குறாரு. யாரு? அத்வைத ஆச்சார். யாரடா இது அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்குன்னு அப்பப்ப திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருக்காரு. அப்புறம் அவரால் பொறுமையா இருக்க முடியல. அப்புறம் கேட்டுறாரு, யாருப்பா நீங்க? எனக்கு உங்களை பார்த்த உடனே ஒரு வைஷ்ணவ சன்னியாசி எப்படி இருப்பாரோ அந்த ஒரு குவாலிட்டி, அந்த ஒரு கனெக்ஷன் கிடைக்குதே, நீங்க யாருன்னு அப்படின்னு கேக்குறாரு. அவர் பாருங்க எவ்வளவு அளவுக்கு தன்னடக்கமா பதில் பேசுறாரு. நான் வந்து ஒரு கீழ்நிலை குடும்பத்துல பிறந்த ஒரு சூத்திர குடும்பத்துல வந்தவன். நான் வந்து இங்க வந்து கடவுளுடைய திருவடியை பார்க்கறதுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முகுந்த தத்தா அங்க இருக்கார். அவரும் வந்து ஒரு கிருஷ்ணா சர்வீஸ்ல இருக்க ஒரு வைஷ்ணவ பக்தர் தான். ஸோ இவங்க எல்லாருக்கும் தெரியும் ஒரு வைஷ்ணவர் ஒரு தூய பக்தர்னா அவருடைய உடல் அறிகுறிகள் மனசெல்லாம் எப்படி இருக்கும், அவங்களை எப்படி உண்மையை வரவழைக்குதுன்னு தெரியும். முகுந்த தத்தாவோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு ரொம்ப அழகா பாடுவார். அவருடைய குரல் வந்து அவ்வளவு அழகு நல்லா இருக்கும். அவர் என்ன பண்ணார்? கீர்த்தனை ஆரம்பிச்சார். ஓகேவா? அந்த கீர்த்தனை வந்து எதை பத்தி சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய லீலைகளை பத்தி சொல்லுது. கிருஷ்ணா பாஸ்ட் டைம்ஸ் பத்தி சொல்லுது. இந்த கீர்த்தனை கேட்ட உடனே அவர் என்ன ஆனாரு? ஈஸ்வரபுரி அடக்க ஒடுக்கமா ஒரு மூலையில அமைதியா உட்காந்துட்டு இருந்தவர் என்ன ஆனாருன்னு பாத்தீங்கன்னா துள்ளி குதிச்சு ஆட ஆரம்பிச்சிட்டார். யாருமே ஒரு வைஷ்ணவர் வந்து பாத்தீங்கன்னா சுத்த பக்தர் கிருஷ்ணருடைய குணாதிசைகள்லாம் சொல்லும் போது அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்க மாட்டார் இல்லையா? சோ அவர் என்ன பண்றாரு? தனக்கே தெரியாம அந்த ஆஹ் ஈஸ்வரபுரி வந்து என்ன பண்றாரு? அந்த நிலத்துல புரண்டு உளர்றார். கண்கள்ல வந்து தார தாரையா கண்ணீர் வருது. நமக்கெல்லாம் தெரியும் 8 விதமான அறிகுறிகள் இருக்கும்னு சொல்லிட்டு இல்லையா? ஆனந்த பரவச நிலையில போன அறிகுறிகள் இருக்கும். இத பார்த்தோன்னே எல்லாருக்கும் பயங்கர வியப்பு. அச்சச்சோ! நாங்க இது வரையும் வந்து இது மாதிரி ஒரு வைஷ்ணவனை பார்த்ததே இல்ல முன்ன பின்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமா ஆயிடுது. அப்புறம் வந்து அத்வைத ஆச்சாரியர் என்ன பண்ணாரு? வந்து அவரை வந்து ஆலிங்கனம் பண்ணிக்கிறாரு. அவர் என்ன சொன்னாரு? நான் ஒரு சூத்திரன், கீழ் ஜாதியில பிறந்தவன் அப்படின்னு சொல்றார் இல்லையா? சோ பட் அவர் வந்து தெரிஞ்சிட்டார் ஒரு வைஷ்ணவன்னா வந்து என்ன, பிராமணனை விட உயர்ந்தது வந்துதான் வைஷ்ணவர் இல்லையா? அந்த குவாலிட்டியில இருக்கிறவங்க தன்னை வந்து தாழ்த்தி வந்து எவ்வளவு ஹம்பிளா வச்சுக்கிறார் பாருங்க. நான் வந்து இங்க வந்து கிருஷ்ணருடைய திருவடியை பார்க்கறதுக்கு வந்தேன்னு. அப்ப இவர் வந்து அத்வைத ஆச்சாரியர் போயிட்டு ஆலிங்கனம் பண்ணிக்கிறாரு. அப்ப வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. ஸோ எல்லாருக்கும் now everyone understood that this is a dearmost disciple. மாதவேந்திர பூடியோட ரொம்ப நெருக்கமான டிசைபிள்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. எல்லாரும் சத்தமா வந்து ஹரி ஹரின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு பிறகு வந்து அங்க ஈஸ்வரபுரி கொஞ்ச நாள் தங்குறாரு. ஓகேங்களா? தங்குறாரு. அப்புறமா தான் அந்த ஈஸ்வரபுரிக்கு வந்து அந்த நவதீப்ல தங்கும் போது தான் நிமாய் பண்டிதான நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபு சின்ன வயசுல சின்ன பையனா இருப்பாரு இல்ல, ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு படிச்சுட்டு வர்றாரு. அப்போ வந்து மீட் பண்றாரு. அவருடைய பார்த்தவொடனே இவருக்கு ரொம்ப ஆஹ் மயக்கமேறி என்ன, அவனுடைய டிவைன் பர்சனாலிட்டி. ஒரு மனிதனே வந்து ஒரு வைஷ்ணவ ஆனா அவனுக்கு ஒரு குவாலிட்டிஸ் இருக்கு. கடவுளே வந்து மனுஷனா பறக்கும்போது அந்த டிவைன் டிரான்ஸ்டென்டல் பாடியில தான் வருவாங்க. ஸோ இவரை பார்த்து வந்து அந்த டிவைன் பர்சனேஜ் அந்த அப்பியர்ஸ் வெரி கிரேவ் இன்டீட். இதை பார்த்துன்னு அவர்கிட்ட வந்து கேட்குறாரு, என்னப்பா நீ யாரு, உன் பேர் என்ன, எங்க வாழ்ந்துட்டு இருக்க, வாட் இஸ் தட் யுவர் மேனுஸ்கிரிப்ட், உன் கையில என்ன புக்கை வச்சுட்டு இருக்கேன்னு அப்படின்னு சொல்லிட்டு மகாபிரபு பாருங்க பகவான் கிருஷ்ணர் ஹம்புலா வந்து நமஸ்காரம் பண்றாரு. நம்ம எல்லாம் வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து நல்ல வசதியான வீட்டு பிள்ளையா இருந்தா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் தாட் போட்டுன்னு இருப்பாங்க இல்லையா? சோ இவர் எவ்வளவு ஒரு அடக்கத்தோட நமஸ்காரம் பண்ணி என் பேர் வந்து நிமாய் பண்டிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஈஸ்வரபுரி வந்து ரொம்ப சந்தோஷம் ஆகுது இவரை பார்த்த உடனே. ஸோ அந்த மகாபிரபு கம்மிங் ஃபார்வர்ட் அண்ட் பவ்விங் இஸ் ஹெட். அவர் பாருங்க, ஹம்ப்ளி ரெக்வஸ்டட் ஸ்ரீபாதா ப்ளீஸ் கம் வித் மீ டு மை ஹவுஸ் அண்ட் மை கஸ்ட் ஃபார் லஞ்ச்னு சொல்லிட்டு அவர் விழுந்து நமஸ்காரம் பண்றாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்கு வாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு, எங்க வீட்டுக்கு விருந்துக்கு வாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து இவர் கூப்பிடுறதுனால அவர் வந்து பாத்தீங்கன்னா அமைதியா போறாரு. அவர் கூட போறாரு. மகாபிரபு என்ன பண்றாரு? அவருடைய பர்சனல் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்ம மனசுல வச்சுக்கணும். பர்சனலி அவரா வந்து அவருடைய பாதத்தை வந்து கழுவுறாரு.
ஓகேங்களா. சச்சி மாதா பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி பண்ணியிருக்காங்க, ஒரு விருந்தே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா. விருந்து அந்த பிரசாதம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, அவர் தன்னோட கையாலவே வந்து அவருக்கு அவருடைய குருவுக்கு வந்து பரிமாறுறாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவரு மிச்சம் வச்ச சாப்பாடை வந்து உச்சிஷ்டவா அவர் ஏத்துக்கிறார். யோசிச்சு பாருங்க, பகவான் கிருஷ்ணர் சைத்தன்ய மகாபிரபுவா வந்தாரு, தன்னோட குரு மிச்சம் வச்சதை வந்து சாப்பிடுறாரு. ஓகேவா. அதுக்கு பிறகு இவங்க ஒரு கோயில்ல உக்காந்துக்கிறாங்க, விஷ்ணு கிரகான்ற ஒரு கோயில்ல. அங்க உட்காந்துட்டு என்ன பண்றாங்க, நம்ம எல்லாம் போனா என்ன பண்ணுவோம், ஊர்க்கதை, உலக கதை, நியாய கதை எல்லாம் பஞ்சாயத்துலாம் பண்ணுவோம். அது மாதிரி பண்ணக்கூடாது. ஓகேவா. என்ன பண்ணணும்னா கிருஷ்ண கதையை பேசுறாங்க. ஸோ இப்படி ரெண்டு பேரும் எல்லாரும் கிருஷ்ண கதையை பேசினால ஆனந்த பரவச நிலையை வந்து அடையிறாங்க. ஓகேங்களா. ஸோ இது மாதிரி கொஞ்சம் மாசங்கள் இருக்காங்க. அப்புறம் வந்து கோபிநாத் ஆச்சாரியா வீட்டுக்கு போறார். அத்வைத ஆச்சாரிய வீட்டுல போனாரு. இப்ப வந்து கோபிநாத் ஆச்சாரிய வீட்டுக்கு போறார். ஸோ இவர் இங்க இருக்காருன்னு தெரிஞ்சுட்டு மகாபிரபு என்ன பண்ணுவாரு, அவங்க வீட்டுக்கு வந்து வந்து அவருடைய தரிசனம் எடுத்துப்பார். ஓகேங்களா. ஸோ அப்போ வந்துதான் கதாதர் பண்டித் வருவார். கதாதர் பண்டித்துக்கு வந்து ரொம்ப அஃபெக்ஷனா வந்து நல்லா பார்த்துப்பார், ரொம்ப பிரேம இருக்கும். அவருக்கு வந்து என்ன புக்கு டீச் பண்றாருன்னா கிருஷ்ண லீலாமிருத்தம் வந்து டீச் பண்றாரு ஈஸ்வரபுரி. ஓகேங்களா. ஸோ ஸோ ஒன் டே மத்தஜி இது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. யாராவது? One one evening, Adana Mataji. ஆமா மத்தஜி. One evening, when Mahaprabhu had come to offer his obeisance to ஈஸ்வர Ishwarapuri, Srila Prabhu, பூரிப்பா. Srila Puripada spoke to him. You are a great Pandita. I have composed a manuscript about Sri Krishna பாஸ்ட் டைம். pastime. If you would please hear it, then I can recite it before you, and you can correct any mistake that there might be. I will be very pleased if you do this. அடுத்து சொல்லட்டுங்களா பிரபு? Mahaprabhu replied smilingly, whatever a devotee speaks is dedicated by Sri Krishna himself. If anyone sees any fault in this, then he is simply sinful wretch. Whatever poems he composes, certainly Krishna is very pleased by that. Krishna accepted the mood in which things are offered as the most substantial part of the offering. To Ishwarapuri, these words were like drop of nectar, and he could understand that Sri Nimai Pandit was an extraordinary person. After passing some days in Nadia, Ishwarapuri continued his tour of the holy places. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இங்க என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஈஸ்வரபுரி வந்து புனித யாத்திரை பண்ணும்போது தான் இந்த இடத்துல வந்தார் இல்லையா. அத்வைத ஆச்சாரிய வீட்டுக்கு வந்தாரு. அப்புறம் வந்து கோபிநாத் ஆச்சாரியா வீட்டுல இருக்கிறாரு. இப்போ வந்து அவர் என்ன பண்றாருன்னா ஒரு புக்கு எழுதுறாரு. அந்த புக்கு எது சம்பந்தப்பட்டதுன்னா கிருஷ்ணருடைய லீலைகளை பத்தி எழுதியிருக்குது. அப்போ வந்து இவர் வந்து சொல்றாரு, சைத்தன்ய பிரபு கிட்ட சொல்றாரு, நிமாய் பண்டித் நீங்க இந்த புக்கை வந்து கேட்குறீங்களா, நான் படிக்கிறேன், ஏதாவது தப்பு இருந்தா கரெக்ட் பண்ணுங்கன்னு அப்படின்னு கேட்குறாரு. யூ கேன் கரெக்ட் எனி மிஸ்டேக்ஸ் இல்லையா. நான் வந்து சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு மகாபிரபு என்ன சொல்றாரு சிரிச்சுக்கிட்டே, இப்போ நீங்க வந்து ஏதாவது ஒரு பக்தன் வந்து எழுதுனான்னு அது வந்து யாரு சொல்லி எழுதியிருப்பாங்க, பகவான் கிருஷ்ணரே வந்து அது வந்து சொல்லியிருப்பாங்க, டிக்டேட் பண்ணியிருப்பாங்க, அதனாலதான் நீங்க எழுதியிருக்கீங்க. இதுல யாராவது வந்து தப்பு கண்டுபிடிச்சான்னா வந்து ரொம்ப பாவமானவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா. நீங்க கம்போஸ் பண்ணது எல்லாமே வந்து கிருஷ்ணரை வந்து திருப்தி படுறதுக்கோசம் தான். கிருஷ்ணர் வந்து ஏத்துப்பாரு. கம்போசர் சர்டன்லி கிருஷ்ணா இஸ் வெரி ப்ளீஸ்டு பை தட். ஓகே. ஸோ அதனால வந்து இதை கேட்டோடனே ஈஸ்வரபுரிக்கு என்ன மாதிரி ஒரு மனசுல என்ன வருது பாருங்க. அவர் இவர் பேசின வார்த்தைகள்லாம் வந்து அவருக்கு எப்படி இருந்ததுன்னா ஒரு அமிர்தம் மாதிரி இருந்துச்சான். drops of nectar that he could understand that Nimai Pandit was an extraordinary person. ஏற்கனவே அவருடைய உடல் அம்சங்களை பார்த்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க இல்லையா, வந்து டிவைன் பர்சன் சொல்லிட்டு. இன்னும் இது மாதிரி பேசின உடனே அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க இஸ் அன் எக்ஸ்ட்ராடினரி பர்சன். அப்புறம் இது மாதிரி இந்த ஊர்ல கொஞ்ச நாள் இருந்தாரு. அவரும் மறுபடியும் தன்னுடைய யாத்திரையை வந்து கண்டினியூ பண்றாரு ஈஸ்வரபுரி. ஓகே.
அத்தாச்சி அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல அவங்க அப்பா வந்து இறந்துடுவார். ஓகேங்களா? சைத்தன்ய மகாபிரபுவோடைய அப்பா வந்து ஜெகநாத் అవును. மிஸ்ரா இறந்துடுவாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து கயாக்கு போவார். கயாக்கு போயிட்டு பிண்ட பிரதானம் பண்ணணும். அங்க வந்து இன்னொரு விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க சாட்சாத் பகவானுடைய தாமரை திருவடி இருக்குது, விஷ்ணுவுடைய திருவடி இருக்கும். யாரெல்லாம் அங்க போறாங்களோ அவங்க வந்து அந்த தரிசனம் எடுத்துக்கலாம். சோ இவர் அங்க போறாரு. அப்புறம் இன்னொரு ஒரு சிறப்பம்சம் கயால என்னன்னா, யாரு வேணாலும் பிண்ட பிரதானம் கொடுக்கலாம். யார் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அங்க கொடுக்குறவங்க எல்லாருக்கும் வந்து நற்கதி கிடைக்கும்ன்றது வந்து ஒரு ஐதீகம். சரிங்களா? சரி இவர் போறாரு, பிண்ட பிரதானம் கொடுக்குறாரு. அந்த சமயத்துல வந்து என்ன பண்றாருன்னு அத்வைத ஈஸ்வரபுரிய மீட் பண்றார். ஓகே. ஸோ ஃபைனலி கேம் டு த பிளேஸ் வேர் த லோட்டஸ் பிரின்ஸ் ஆஃப் ஸ்ரீ விஷ்ணு ஆர் தேர். ஓகேங்களா? அது வந்து ரொம்ப புனிதமானது. ஓகேங்களா? அந்த பாதத்தை வந்து பார்க்கறது, தரிசனம் எடுக்கிறது வந்து ரொம்ப புனிதமானது. ஸோ இதெல்லாம் பார்த்து கேட்டோன்னே, அவருடைய க்ளோரிஸ் எல்லாம் கேட்டோன்னே சைத்தன்ய மகாபிரபுக்கு மயக்கம் போட்டு கீழே விழுந்துறாரு. அந்த சமயத்துல யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஈஸ்வரபுரி வரார். ஓகேவா? ஹேப்பன் டு கம் டு த ஸ்பாட். ஜஸ்ட் தென் லேர்ன்ட் ஃப்ரம் ஸ்ரீ சந்திரசேகர் ஆச்சார்யா தட் வாட் ஹாஸ் டிரான்ஸ்பயர்ட். ஆஃப்டர் ஷார்ட் கொஞ்ச நேரத்துல எல்லாம் வந்து மகாபிரபு வந்து நினைவு திரும்புறது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரபுரியை பார்த்துட்டு நமஸ்காரம் பண்ணிக்கிறாரு. ஈஸ்வரபுரி 2 பேரும் வந்து ஆலிங்கனம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த பரவச நிலையினால கண்ணீர்கள் வருது. ஓகே. ஸோ அப்புறம் வந்து உங்களை பார்த்ததுனால வந்து என்னுடைய பயணம் வந்து முழுமையாச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். மை ஜேர்னி டு கயா இஸ் சக்சஸ்ஃபுல் ஜஸ்ட் பை சீயிங் யுவர் லோட்டஸ் ஃபீட். பாருங்க, குருவுக்கு எவ்வளவு ஒரு மரியாதை கொடுக்குறாங்க. கயான்றதே ஒரு புனிதமான இடம். அந்த இடத்துல இவர் குருவை மீட் பண்றார் இல்லையா? நான் உங்களை பார்த்ததுனால எனக்கு என்னுடைய பயணம் வந்து முழுமை அடைஞ்சிச்சின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ பை சிம்பிளி சீயிங் யூ 10 millions of forefathers gets liberation. ஓகே. என்னது? வெறும் அவருடைய குருவை வந்து பார்த்ததுனால எத்தனை பேர் வந்து மோட்சம் அடைகிறாங்கன்னு சொல்றாங்க. 10 millions of his forefathers are liberated. ஸோ நீங்க இங்க இருக்கிறது, யுவர் பிரசன்ஸ் இஸ் ஈவன் மோர் ஆஸ்பீஷியஸ் தேன் தட் ஆஃப் திஸ் ஹோலி தீர்த்தா. ஓகே. ஒரு சுத்த வைஷ்ணவனுடைய மகிமை பாருங்க. அந்த இடமே புனிதமானது. அங்க இருக்க ஒரு ரிவர்ஸ் எல்லாம் இன்னும் புனிதமானது. அதுல வந்து இன்னும் நீங்க இருக்கிறதுனால இன்னும் அது புனிதம் அடையுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஆல் ஆஃப் த ஒலி தீர்த்தாஸ் ப்ரே ஃபார் த டஸ்ட் ஆஃப் யுவர் லோட்டஸ் ஃபீட். ஸோ வந்து பக்தர்கள் வந்து என்ன பண்ணணும், தன்னுடைய குருவுடைய பாத தூளியை வந்து எடுத்துக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க வந்து போயிட்டு அவங்க காலில் இருக்க மண் தூளியை எடுத்து தலைமையில வச்சுக்கணுன்ற லிட்ரல் மீனிங்கை எடுத்துக்க கூடாது. அவங்களுடைய பாத சுவட்டை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இன்னொரு இதாச்சா? ஸோ இதுக்கு அடுத்தது பிறகு வந்து பார்த்தீங்கன்னா, ஐ எம் ப்ரேயிங் அட் யுவர் லோட்டஸ் ஃபீட் டு ஃபெரி மீ அக்ராஸ் த ஓஷன் ஆஃப் மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ் அண்ட் டு காஸ் மீ டு ட்ரிங்க் த நெக்டர் ஃப்ரம் த லோட்டஸ் ஃபீட், கிருஷ்ணாஸ் லோட்டஸ் ஃபீட்னு சொல்றாங்க. ஸோ எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. நான் வந்து இந்த சம்சார சாகத்தை, இந்த பௌதிக உலகத்தை பிறந்துட்டேன். இதை வந்து கிராஸ் பண்றதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அப்புறம் எனக்கு வந்து அந்த அமிர்த கிருஷ்ணருடைய பாதத்திலிருந்து வரக்கூடிய அமிர்தத்தை வந்து எனக்கு வந்து பருகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே. ஸோ இப்போ வந்து ஈஸ்வரபுரி வந்து ரிப்ளை பண்றாரு பாருங்க. ப்ளீஸ் ஹியர் மீ பண்டிட்ஜி. அவர் வந்து இவர் பண்டிட்ஜி சொல்லிட்டார். ஓகே. வயசு வித்தியாசம் நிறைய இருக்கு. எனக்கு தெரியும் நீங்க வந்து கடவுளுடைய அவதாரம், கடவுளுடைய அம்சம்ன்றது எனக்கு தெரியும். நான் காலையில ஒரு அழகான ஒரு கனவை பார்த்தேன். ஓகே. நவ் தட்ஸ் ஆக்சுவலி மெட்டீரியலைஸ். நான் பார்த்தது வந்து இங்க ஃபர்ஸ்ட் உங்களை வந்து நவதீப்ல பார்த்தேன். அப்ப இருந்தே ஒரு தாட் இருந்துச்சு. இப்பதான் வந்து என்னாச்சு, ஐ காட் கன்ஃபார்ம் இல்லையா? ஐ கெட் சச் பிளஷர் பை சீயிங் யூ ஆஸ் மச் பிளஷர் ஐ கெட் பை சீயிங் கிருஷ்ணா. உங்களை பார்த்த எனக்கு சந்தோஷம் வருது. அந்த சந்தோஷம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் சாட்சாத் பகவான் கிருஷ்ணரை பார்த்த எனக்கு எவ்வளோ சந்தோஷம் வருதோ அதே மாதிரி சந்தோஷம் உங்களை பார்த்தாலும் எனக்கு வருதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஈஸ்வரபுரி சொல்றார். அதுக்கு மகாபிரபு என்ன சொல்றான்னு பாருங்க. தலையை குனிச்சிட்டு ஆஹான்லாம் வந்து காலர் எல்லாம் தூக்கிக்கல. ஆஹான்னு சொல்லிட்டு தலை குனிஞ்சு வணங்குறார். ஓகே. தன்னுடைய நமஸ்காரத்தை பண்ணிட்டு அது என்னுடைய பாக்கியம் சொல்றாங்க. திஸ் இஸ் மை கிரேட் ஃபார்ச்சூன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது இன்னொரு நாள் சைத்தன்ய மகாபிரபு வந்து ஈஸ்வரபுரி கிட்ட போயிட்டு எனக்கு இனிஷியேஷன் கொடுங்க அப்படின்னு கேட்கிறார்.
ஓகேவா? இனிஷியேஷன் வித் மை டிவைன் மந்த்ரா கொடுங்கன்னு அப்படின்னு சொல்றார். மை மைண்ட் இஸ் becoming very restless in anticipation of this initiation. Srila Puripada very blissfully replied, what to speak of mantras? I am prepared to offer you மை வெரி லைஃப். நான் என்னத்த மந்திரத்தை கொடுக்குறது, என்னையே உங்களுக்கு கொடுக்கணும்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? அதுக்கு பிறகு வந்து ஈஸ்வரபுரி வந்து மகாபிரபுக்கு வந்து இனிஷியேஷன் கொடுக்குறாரு ஒரு புனிதமான மந்திரத்துல. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரேமராணி மாதாஜி இது படிக்கிறீங்களா? 1 மார்னிங்ல இருந்து. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. One morning, Srila Iswarapuri. One morning, Srila Iswarapuri came to where Mahaprabhu was staying. Mahaprabhu was extremely pleased to see him, and after offering his obeisances, he invited him to stay for lunch. Iswarapuri replied that being able to accept footsteps from your hand is a matter of great for prasadam. Afterwards, he smeared sandalwood paste on his body and put a garland of flowers. Being able to accept footsteps from your hand is a matter of great tune for me. Mahaprabhu himself cooked and then very carefully served his guru the prasadam. Afterwards, he smeared sandalwood paste on his body and put a garland of flowers around his neck. Thus, the Supreme Lord himself taught how one should serve his guru. ஹரே கிருஷ்ணா. Without serving the இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்வரபுரி வந்து சைத்தன்ய மகாபிரபுவோட வீட்டுக்கு போறார் இல்லையா? சோ இந்த வீட்டுக்கு போகும்போது அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா சைத்தன்ய சுதந்திரா மாதாஜி என்ன ஹோஸ்ட் பண்ண அந்த உங்க பேருக்கு முன்னாடி ஒரு 3 புள்ளி தெரியும் பாருங்க. உங்க பேருக்கு மேல போங்க. 3 என்ன வந்து ஹோஸ்ட் பண்ணுங்க மாதாஜி. இருக்கு மாதாஜி. அதுதான் எப்படி பண்றது மாதாஜி? என் பேருக்கு மேல போங்க மாதாஜி. பண்ணிட்டேனா? ஓகே ஓகே. ஹோஸ்ட் பண்ணணும் மாதாஜி. ஹோஸ்ட் பண்ணுங்க. இருங்க மாதாஜி. மேக் ஹோஸ்ட். எஸ். ஓகே. தேங்க் யூ சோ மச் மாதாஜி. தேங்க் யூ மாதாஜி. ஓகே. நெட்வொர்க் ஓகே. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. தெரியுதுங்க மாதாஜி. தெரியுது மாதாஜி. அவரே வந்து தன்னோட கையால வந்து சமைச்சு அவருக்கு பரிமாறினாரு. சந்தன குழம்பை வந்து உடம்பு ஃபுல்லா வந்து அப்ளை பண்ணாரு. மலர் மாலையை வந்து அணிவிச்சார் இல்லையா? சோ இது மாதிரி எல்லா சேவைகளும் சாட்சாத் பகவானே வந்து தன்னுடைய குருவுக்கு செய்யறார். இதுல இருந்து நம்ம அந்த படிப்பினையை நம்ம கத்துக்கணும். நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு விருந்தோம்பலுக்கு பண்ணணும். நம்ம வீட்டுக்கு வந்த வைஷ்ணவர்களை வந்து மரியாதை கொடுக்கணும்ன்றத அவங்களுக்கு சேவை பண்ணாதான் நம்ம வந்து கிருஷ்ண பிரேமையை அடைய முடியும். அவங்களுக்கு சேவை பண்ண முடியாம ஒண்ணுமே அடைய முடியாது. நான் பக்தி பண்றேன்னு சொல்லிட்டு நான் தனியா உட்காந்து ஜெபம் பண்றது, பாகவதம் படிக்கிறது, அதெல்லாம் பண்றதெல்லாம் வந்து நிறைவேறணும்னா குரு சேவை தான் வந்து இம்பார்ட்டன்ட்.
ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது ஒரு முறை என்னாரு, இவரு கயாக்கு போயிட்டு திரும்பி வரார். யாரு? சைத்தன்ய மகாபிரபு. வரும்போது குமாரஹட்டால தான் வந்து யார் பிறந்தாரு? தன்னுடைய ஆன்மீக குருவான ஈஸ்வரபுரி பொறந்தார். அந்த இடத்துல பிறந்த உடனே அவருக்கு வந்து ரொம்ப ஆனந்தம் ஆயிடுச்சு. ஆனந்தம் ஆன உடனே அந்த இடத்துல பிகேன் டு ரோல் ஆன் த கிரவுண்ட். அந்த மண்ணுல புரளி ஆனந்த பரவச நிலையை அடைகிறாரு. கண்கள்ல வந்து ஆனந்த கண்ணீர்கள் வருது. ஓகேவா? ஸோ அங்க இருக்கக்கூடிய கொஞ்சம் அந்த தூசி இருக்கும் இல்லையா, அந்த மண்ணை வந்து தன்னுடைய துண்டுல ஒரு மேல் துண்டு இருக்கு இல்லையா, அந்த மூலையில வந்து கட்டி வச்சுக்கிறார். இந்த மண்ணு வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப டியர் டு மை லைஃப், என்னுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப நெருக்கமானதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்ணை எடுத்து கட்டிட்டு அவருடைய ஊருக்கு போறார், நவதீப்புக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான். ஸோ இதுல வந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம், அவருடைய ஏன் எவ்வளவு அளவுக்கு உயர்ந்தவர். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஈஸ்வரபுரி இல்லையா? ஸோ சைத்தன்ய மகாபிரபுவே அவருக்கு குருவா இருந்தாரு இல்லையா? 2 இன்சிடென்ட்ஸ் பார்த்தோம். அவருடைய அப்போ ஈஸ்வரபுரி வந்து தன்னுடைய மாதவேந்திரபுரிக்கு எவ்வளவு அளவுக்கு சேவை பண்ணாரு. சேவை பண்ணதுனால அவருக்கு என்ன கிடைச்சிச்சு? கிருஷ்ண பிரேமை. தன்னுடைய குரு கையில இருக்கிற எல்லா இதயத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ண பிரேமை எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தாரு. அதனால அவர் என்னாச்சு? தகுதியாச்சு. அந்த ஒரு குவாலிஃபிகேஷன், சர்விங் டு குரு, சர்விங் டு வைஷ்ணவா இல்லையா? அவங்கள சர்வ் பண்ணாதான் நமக்கு வந்து கிருஷ்ண பிரேமை கிடைக்கும். இல்லைன்னா நமக்கு கிடைக்கவே கிடைக்காது இல்லையா? அதை தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் வந்து இவர் வந்து எவ்வளவு அளவுக்கு ஹம்பிளா இருக்கார். அத்வைத ஆச்சார வீட்டுக்கு போனாரு. நான் வந்து ஒரு சூத்ரன்னு சொல்லிட்டு என்ன அட்ரஸ் பண்ணாரு. அப்புறம் வந்து சைத்தன்ய மகாபிரபு வீட்டுக்கு வந்து 2 முறை போய் சாப்பிட்டாரு. ஒண்ணு சச்சி மாதா சர்வ் பண்றாங்க, இன்னொன்னு இவர் சன்னியாசம் எடுத்த பிறகு இவர் வந்து சர்வ் பண்றாரு தன்னுடைய கையால இல்லையா? கயால மீட் பண்றாரு இவரை. ஓகேங்களா? ஸோ கதாதருக்கு வந்து கிருஷ்ண கருணாமிர்தம் புக்கை வந்து டீச் பண்றாரு. ஸோ இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் வந்து ஈஸ்வரபுரி கையில நிறைஞ்சு இருக்கு. இதுதான் வந்து அவருடைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ஒரு நிமிஷம், மற்றது ஏதாவது பாயிண்ட்ஸ் மிஸ் ஆயிருக்கான்னு பார்க்கலாம். அவ்வளோதான். ஸோ நமக்கு அதுக்கு வந்து டாக்குமெண்டேஷன் நம்ம சைத்தன்ய சரிதாமிரத்தில் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ ஸோ முடிஞ்ச நம்மளும் வந்து இந்த குமராஹட்டாக்கு போயிட்டு அவர் பிறந்த ஊரான இடத்துல வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரணும் இல்லையா? ஸோ குருன்றது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? அதுதான் வந்து இங்கே டேக் ஹோம் மெசேஜாக இருக்கும் இல்லைங்களா? நம்ம பகவத்கீதையில் படிக்கிறோம் இல்லையா? தத்விதி பிரணிபாத்தேன இல்லையா? பரிப்பிரஷ்னேன சேவையான்னு சொல்லிட்டு அது மாதிரி நமக்கும் வந்து குருவுக்கு வந்து சேவை பண்ணுறதுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ ஸோ அந்த கடவுள் கூட வந்து குருவை ஏற்றுக்கிட்டாரு. நம்மளும் வந்து குருவை ஏற்றுக்கணும். அதுக்கு வந்து நம்ம முயற்சி பண்ணணும். ஓகேங்களா? பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரபுரி. ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரபுரி இல்லையா? அவர் வந்து டிகிரேட் ஆனார். நம்மள வந்து பக்தியில் முன்னேறதுக்கு குரு சேவை பண்ணணும். ஸோ இதோட நம்ம இந்த இடத்துல எண்ட் பண்ணிக்கலாம் மாதாஜி. உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. ஓகே, வாஞ்சா கல்பத்தருப்பியஷ கிருபா சிந்து பயவச்ச पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। जगत श्रील प्रभुपाद की जय। निताय गौर प्रेमानंदे। हरि हरि बोल। बोल। हरे कृष्णा टू एवरीवन। प्रणाम्स। हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। हरे कृष्णा।